ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாப்டர் 18 அதாவது சாப்டர் 15 பார்க்க போறோம். பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது 15th சாப்டர் புருஷோத்தம யோகா. இது வந்து அது பார்த்தீங்கன்னா 13th இருந்து 18th வரைக்கும் ஞான யோகம் பத்தி நம்ம பார்த்துட்டு இருப்போம். முழுக்க முழுக்க முக்குணங்கள் அதன் அடிப்படையில நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா சாப்டர் 13ல பகவான் சொல்லியிருப்பாங்க லிவிங் என்டிட்டி இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அவங்க என்ன ஆகுறாங்க, கண்டிஷன்டு சோல் ஆகுறாங்க. அவங்களுக்கு இந்த நன்மைகள் தீமைகள்லாம் ஏற்படுது, இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நேத்திக்கு சாப்டர்ல முழுக்க முழுக்க அப்போ இந்த லிவிங் என்டிட்டி முக்குணங்களோட சம்பந்தப்படும் போதுதான் அவங்களுக்கு என்ன ஏற்படுது, இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு பந்தம் ஏற்படுது அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த முக்குணங்கள் என்ன மாதிரி இருக்கும், அதுல இருக்கும்போது என்ன நமக்கு ஏற்படும் ரிசல்ட் என்ன கிடைக்கும் அப்படின்றதுதான் நேற்றுக்கு ஃபுல்லா குணத்திரை விபாக யோகத்துல நம்ம பார்த்தோம். அப்போ சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. வேதத்துல சொன்னபடிக்கு அவங்களோட விஷயங்கள்லாம் இருக்கும், ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கும். எல்லாருக்கும் நன்மைகளே செய்வாங்க, சாந்தமா இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால அவங்களுக்கு அந்த குணத்தினாலையும் அவங்களுக்கு என்ன ஆகுது, மெட்டீரியல் பந்தம் ஏற்படுது. அதாவது இந்த ஜட உலகத்துல பந்தம் ஏற்படுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு சந்தோஷம் அடைவாங்க இல்லைங்களா, நம்ம நல்ல விஷயங்கள் செய்யறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம். அதனால அவங்களுக்கு இந்த ஜட உலகோட பந்தம் ஏற்படுது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொர்க்கலோகத்துல போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, மேல் லோகம் நோக்கி அவங்க போவாங்க. திரும்பி அந்த பயஸ் ஆக்டிவிட்டிஸோட இது என்ஜாய்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஜட உலகக்கே வருவாங்க. அதே வந்து மோட் ஆஃப் பேஷன்ல உள்ளவங்க நிறைய அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் வச்சிருப்பாங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு இது வேணும் அது வேணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு என்னன்னா எப்பயும் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க, ஒரு அமைதி இருக்காது அவங்க கிட்ட. ஆனா நிறைய விஷயங்களை இதை அச்சீவ் பண்ணணும். ஏன்னா இந்த உலகம் வந்து டெம்பரவரியான, அதாவது நம்ம வாழ்க்கை மெட்டீரியல் உலகம் நித்தியமானது, பகவானோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி. ஆனா அதுல இருக்கிற எல்லாமே என்னது, ஒரு கால அளவுல இருக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட் இருந்தா எண்டிங் பாயிண்ட் இருக்கும். சந்தோஷத்துக்கு துக்கத்துக்கு எல்லாத்துக்குமே, ஈவன் நமக்குமே பர்த் டெத்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்ப அந்த சுழற்சி இருந்துகிட்டே இருக்கும். அப்ப டெம்பரவரியான ஒரு விஷயம் தான் இங்க இருக்கு. ஆனாலும் அதுக்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பிரயத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களோட டெஸ்டினேஷன் எதுவா இருக்குன்னா மறுபடியும் இந்த பூலோகத்திலே பிறப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்த்து செய்வாங்க. தனக்கு ஏதாவது கிடைக்கும் ஆதாயம் இருந்ததுன்னா அந்த விஷயங்களை செய்யறது, அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க வேதத்தை வந்து நம்ப மாட்டாங்க, வேதத்துல உள்ள விஷயங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எது நல்லது, வேதம் தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும், கரெக்டா ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா வாழ்க்கையில. இல்ல அப்படின்னா நன்மை தீமை தெரியாது, பாபத்தோட பலன்கள் என்னன்றதுலாம் தெரியாது. இப்ப ரோட்டோட ரூல்ஸ், டிராபிக் ரூல்ஸ் தெரிஞ்சாதான் நம்மளால கரெக்டா வந்து சேஃபா நம்ம ஜேர்னியை வச்சுக்க முடியும். ஃபைன் எதுவும் வாங்க மாட்டோம், பனிஷ்மெண்ட் எதுவும் கிடைக்காது. ஆனா அந்த ரூல்ஸை தெரியாம நம்ம ஜேர்னியை நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்னது, அன்சேஃபா இருக்கும். அதே சமயத்துல நம்மளுக்கு ஃபைன் கிடைக்கும், பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க வேதம் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, அதுல நம்பிக்கையும் இருக்காது. தனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்க. அதுலயும் வந்து நல்ல விஷயங்கள்லாம் செய்வாங்கன்னு கேட்டா அதுவும் வந்து இருக்காது. தப்பான விஷயங்கள், இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் அவங்க செய்வாங்க. அதனால அவங்களுக்கு பாவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கீழ் நோக்கி லோகங்கள் இருக்கு இல்லைங்களா, லோவர் பிளானட்டரி சிஸ்டம், அதுல போய் அவங்க தண்டனைகள் அனுபவிப்பாங்க. அந்த பாவம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த உலகத்திலே பிறப்பாங்க. இதுதான் பர்த் டெத் லைஃப் சைக்கிளோட சுழற்சி. இப்படிதான் நம்ம ஒரு ஜென்மத்திலையும் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். பிறப்பு இறப்பு மூர்ப்பு, அதாவது ஓல்டேஜ் டிசீஸ் நோய், இந்த மாதிரி ப்ராக்ரஸ்ல நம்ம போயிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தடவையும் நடந்துட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு பக்தி பண்ணும்போது மட்டும்தான் இந்த சுழற்சியில இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நேத்திக்கு பார்த்தோம். யார் ஒருத்தவங்க பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி டிவோஷனல் சர்வீஸ் செய்யறாங்களோ அவங்க இந்த முக்குணங்கள்லயும் இருந்து அப்பாற்பட்டு இருப்பாங்க, சுத்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. ஏன்னா பகவான் யாரு, பியூர். அப்போ நம்ம அவங்களோட அசோசியேஷன் வச்சுக்கும் போது நம்மளும் என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா பியூர் ஆகிறோம். நமக்கும் வந்து எல்லாமே என்னது நன்மைகளா நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ இன்னைக்கு அத்தியாயத்துல அந்த முக்குணங்களை நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் மூலியமா நம்ம வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது இல்லைங்களா. அப்ப அந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து நீக்கிறது, எப்படி டிட்டாச்சா இருக்கிறது அப்படின்றத 5 ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம்
புருஷோத்தம யோகா, பகவான் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க, மெயின்டைன் பண்றாங்க, சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றத பகவான் வந்து நமக்கு சொல்லுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா கண்டிப்பா என்ன பண்ண முடியும், ஒரு மனிதன் இந்த ஜட உலகிலிருந்து முக்தி அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். பிரேயர் சொல்றீங்களா? பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादाल सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம சாப்டர் 15 பார்க்க போறோம், புருஷோத்தம யோகா. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. அதுல நம்ம முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 15.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பஞ்சதசோऽध्यायः. श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवेत्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கி வேர்களையும் கீழ் நோக்கி கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆலமரம் இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைகீழ இருக்கு. மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி இலைகளும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஆலமரத்தோட தாத்பரியத்தை யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதத்தை அறிந்தவங்க அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, இங்க ஒரு ட்ரீ இருக்கு இல்லைங்களா? இது எப்படி இருக்குன்னா தலைகீழ இருக்கு. மேல வந்து வேர்கள், கீழே வந்து இலைகள் கிளைகள்லாம் இருக்கு அப்படின்ட்டு. இந்த ஆலமரம் எதோட ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரெஃப்ளெக்ஷன். நிஜமான ஆலமரம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அதோட பிம்பம்
நம்ம இந்த ஜட உலகம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது நம்ம நீர்நிலைகள்ல போய் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஆறுகள், குளங்கள், இது பாண்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஏரி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மரம் இருக்கும் சைட்ல அதோட ரெஃப்ளெக்ஷன் பாத்தீங்கன்னா தண்ணியில தலைகீழையா தெரியும். அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் உலகம் வந்து நிஜமானது, அதே இந்த மெட்டீரியல் வேர்ல்டுன்றது அதோட பிம்பம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இங்க நம்ம. அப்போ இது இந்த ஆலமரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேல் நோக்கி வந்து மேலிருந்து வேர்கள் இருக்கும், கீழ் நோக்கி கிளைகள் இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் இதோட ரூட்ஸ் வந்து ரியல் ரூட்ஸ் க்ரோஸ் அப்வர்ட் அப்படின்றத பாக்குறோம். அதாவது பிரம்மலோகம் அதாவது மேல இருக்கிறது பிரம்மலோகம். அந்த 14 பிளானிட்டரி சிஸ்டம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்னது பிரம்மலோகம். அதுக்கப்புறம் கீழே கீழே வர்றது எல்லாமே செகண்டரி ரூட்ஸ்ன்னு சொல்றோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கிளைகள் இலைகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். அந்த லீவ்ஸ் இருக்குங்களா, லீவ்ஸ்லாம் வந்து வேதங்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல கூட பாக்குறோம் இல்லைங்களா. இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம், வேத பதங்களை இலைகளாக கொண்டது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இதோட இலைகள் எல்லாம் என்னது வேதங்கள் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் அது வந்து அதோட ட்விக்ஸ் அது வந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பாக்குறோம். அதாவது உபக்கிளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அதுக்கப்புறம் டிப் இருக்குங்களா, டிப் ஆஃப் த பிரான்ச்சஸ், அதெல்லாம் வந்து சென்சஸ். அதுக்கப்புறம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதுக்கப்புறம் வேதங்கள் தான் இலைகள் அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இங்க. அதுக்கப்புறம் அதுல ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லைங்களா, மரம்னு இருந்தா அதுல பழங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா. அந்த பழங்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதுதான் நம்ம இங்க என்ஜாய் பண்றோம் இல்லையா, தர்மம் அர்த்தம் காம மோக்ஷம் அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லிவிங் என்டிட்டிஸ், நம்ம உயிர் வாழி இங்க நம்ம பிறப்பெடுக்கிறோம். இது வந்து ஜட உலகம், இதுல உயிர் வாழி பிறப்பெடுக்குது. சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா, நேற்று சாப்டர்ல பகவான் தான் வந்து என்ன சீட் கிவிங் ஃபாதர், அவங்க கிட்டே நம்மள உருவாகுறோம். லிவிங் என்டிட்டிஸ் ஒன்ஸ் இந்த மெட்டீரியல் உலகத்துல வந்து பந்தப்படும் போது இந்த முக்குணங்கள்ல அது என்ன பண்ணுது, கண்டிஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிளைகளும் என்னன்னு பார்த்தோம் நம்ம, கிளைகள் எல்லாமே வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அப்புறம் வந்து டிக்ஸ்லாம் வந்து சென்சஸ் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதுல கிடைக்கிற அந்த சந்தோஷத்துக்காக ஆசை, டிசையர், அதுக்காக என்ன பண்றோம், ஒரு கிளைக்கும் நம்ம தாவிக்கிட்டே இருக்கோம். மாறி மாறி இந்த என்ஜாய்மெண்ட்ஸ் அந்த என்ஜாய்மெண்ட்ஸ்ன்னு நம்ம வாழ்நாள் முழுக்க என்ன பண்றோம், நிறைய சந்தோஷங்களை டிசையரை நம்ம வச்சுட்டு நம்ம ஒரு விஷயத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஃப்ரூட்ஸ் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மார்த்த காம மோட்சம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் இந்த மரத்தில் உள்ள தாத்பரியங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா என்னது பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அதெல்லாம் அதாவது முக்குணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. முக்குணங்கள்ல இது சத்துவகுணத்துல உள்ளவங்க எல்லாம் பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க, அதாவது வேத பாராயணம் பண்றது. ஆனா என்னது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்றவங்களும் இருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய வந்து என்னது பக்தியில வந்து ஈடுபடுறவங்களா இருப்பாங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்வாங்க. அவங்கள வந்து சொர்க்கலோகம் போவாங்க. பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க, லிபரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சத்துவகுணத்துல இருந்து சத்துவகுணத்துக்கு அவங்க எலிவேட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ரஜோகுணம்ல உள்ளவங்க சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் ரிலேட்டட், அதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கும், உடனே அதை செல்ஃபிஷ் ஆட்டிடியூடோட அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை இன்னும் வேணும் இன்னும் வேணும், அதாவது எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க என்னது ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த விஷயங்கள்ல அவங்க ரொம்பவே ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்பயர்ஸ் ஆக்டிவிட்டி, அதர்மம் செய்யறது, அதாவது வேதத்துல செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற விஷயங்கள். அப்ப இந்த மரம் முழுக்க என்ன இருக்கு, பயஸ் ஆக்டிவிட்டி, குட்னஸ் இருக்கு, அப்புறம் பேஷன் இருக்கு, இக்னரன்ஸ் இருக்கு, அப்புறம் பழங்கள் இருக்கு, அதுதான் வந்து தர்மார்த்த காம மோட்சம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இலைகள் இருக்கு, அதெல்லாம் வேதங்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதோட ட்விக்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது உபக்கிளைகள் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அப்புறம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸோட சம்பந்தப்படும் போது சென்ஸ் என்ன ஆகுது, அதை என்ஜாய் பண்ணணும்ன்ற டிசைர் அதுக்கு வருது. அப்ப இந்த மாதிரி இது எப்படின்னா ஒரு மாதிரி பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். எங்க இருக்கும், எப்படி வெளியில வர்றது, எங்க ஆரம்பிச்சது எங்க முடியும் எதுவுமே தெரியாது. அப்போ இது என்ன ஆகுது, பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இதுக்குள்ளேயே உழண்டுகிட்டே இருக்காங்க, பர்த் டெத் அந்த லைஃப் சைக்கிள்ல. ஆனால் டிசையர், எல்லாத்துக்கும் காரணம் என்ன, டிசையர். யாரு ஒருத்தவங்க இந்த ஜட உலகத்திலிருந்து வெளியில போக முடியும், பகவான் கிட்ட, நித்தியமான லோகம், பகவானோட லோகம் எப்பயுமே என்னது, அங்க சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். அப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது, 4 ப்ராப்ளம்ஸ் இருக்காது இல்லைங்களா, பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ், இந்த 4 விஷயங்களும் இருக்காது. அது இந்த 4 விஷயங்களும் இங்க எப்பயுமே எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் இருக்கும்.
ஆனா பகவான் லோகத்துல அது இருக்காது. அப்புறம் டைம் இருக்காது. டைம்ன்றது இங்க வந்து கால அளவுகள் இருக்கு இல்லைங்களா? அங்க கால அளவுகள்லாம் கிடையாது. எப்பயுமே பிரகாசமானதா இருக்கும். அங்க சந்தோஷங்கள் மட்டுமே எட்டர்னலா இருக்கும். அப்புறம் ட்ரூ ரிலேஷன்ஷிப் அங்க இருக்கும். ஏன்னா சோல் சூப்பர் சோல். அதுதான் என்னது? உண்மையான பந்தம். இங்க இருக்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாமே நம்மளுக்கு டெம்பரவரியானது தான். ஒரு ஜென்மத்திலேருந்து இன்னொரு ஜென்மத்துக்கு அதாவது ஒரு பர்த்ல இன்னொரு பர்த்துக்கு நம்ம மாறும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பும் நம்ம கூட வரும்ன்றது கிடையாது. அதுவும் என்னது? ஒரு ரயில் சிநேகம் மாதிரி தான். அந்த பிறப்பு இப்ப இங்க நான் இருக்கேன்னா என்னோட ஃபேமிலி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஜென்மத்துல எனக்கு என் கூட இருப்பாங்க. அதே அடுத்த பிறவி ஒண்ணு இருந்ததுன்னா இவங்களே வருவாங்கன்னு கிடையாது. ரயில் சிநேகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அடுத்தடுத்து அப்படியே மாறிட்டே இருக்கும். அப்ப ட்ரூ ரிலேஷன்ஷிப்பும் இங்க வந்து கிடையாது. ஆனா ஒன்ஸ் நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அங்க எல்லாமே என்னது? நித்தியமான உறவு நமக்கு பகவானோட ஏற்படுது அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் அங்க உள்ளதெல்லாம் ட்ரூ லவ், உண்மையான அன்பு. அதாவது அன்கண்டிஷனல் லவ். பகவானுக்கு பியூரான அன்பு நம்ம கொடுக்கிறோம், பகவானும் நமக்கு கொடுக்குறாங்க. ஆனா இங்க வந்து என்னது? லஸ்ட், காமம். அதாவது ஒரு ஒரு கால அளவுக்கு தான் இருக்கும். ஒரு காலம் அளவுக்கு தான் ஒருத்தவங்க மேல அது எந்த ஒரு உறவும் என்னன்னா ஒரு கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தா போகும். அப்புறம் ஒரு தடங்கள் ஏற்படும். அப்புறம் மறுபடியும் அது வந்து புதுப்பிச்சுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு தடங்கல்கள்லாம் இருக்கும். ஆனா இங்க உள்ளது எப்பயுமே என்னது? உண்மையான அன்பு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இங்க எப்பயுமே நித்தியமான சந்தோஷம் இருக்கும். இங்க சந்தோஷங்கள் ஒரு கால அளவுல தான் இருக்கும். அதுவும் என்னது? ஒரு டைம் பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம். இதுதான் இந்த 2 உலகங்களுக்குமான வித்தியாசம். நீங்க ஏன் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசையர் ஆசை. சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இங்க இருக்கு. அத என்ன பண்றாங்க? மனிதன் வந்து அடையணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக என்ன பண்றாங்க? ஒரு இடத்துக்கும் அவங்க மாறி மாறி அந்த ஆசைகள அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது ஒரு ரொம்ப என்னது? பிணைக்கப்பட்ட ஒரு ஆலமரம். இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த டிசையர் இருக்குங்களா? அது வந்து பகவானா நம்ப கொண்டு வரணும். பகவான் மேல ஆசைய வைக்கணும். பகவானுக்காக நம்ம பக்தி பண்ணணும். இப்போ நம்ம எப்படியுமே வந்து சர்வீஸ் பண்றோம். இல்லைங்களா? குடும்பத்துக்கு பண்றோம். வேலைக்கு போறோம் அப்படின்னா, வேலை செய்யற இடங்கள்லயும் நம்ம வந்து சர்வீஸ் பண்றோம். நம்ம வந்து சர்வீஸ் பண்ணாம நம்மளால ஒரு இடத்துல வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியுமா? கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அத கேட்டு நம்ம செய்யறோம், சர்வீஸ் பண்றோம். நம்மளுக்கு அவங்க இது இன்கம் வருது இல்லைங்களா? அதே மாதிரி ஃபேமிலிக்கும் நம்ம என்ன பண்றோம்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் லைஃப் ஃபுல்லா என்ன பண்றோம்? அவங்களுக்கு என்னென்ன வேணும் அத பார்த்து பார்த்து தான் நம்ம செய்றோம். சோ இந்த மாதிரி டெம்பரவரியான ரிலேஷன்ஷிப்புக்கு, டெம்பரவரியான ஒரு லைஃப்க்கு நம்ம இவ்ளோ பிரயத்தனப்படுறோம் இல்லைங்களா? அப்ப நித்தியமான பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதே தான் பண்ணணும். ஆனா, முழு அன்போட நம்ப பண்ணணும். ஏன்னா, நம்ம பகவானுக்கு பக்தினா மட்டும் அது எனக்கு தெரியலையோ! அப்டின்ற மாரி ஒரு சின்ன ஒரு தடங்கல் ஏற்படுது. ஆனா, நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ப ஆபீஸ்ல உள்ளவங்களுக்காக நம்ம சர்வீஸ் பண்றோம். குடும்பத்துக்காக நம்ம சர்வீஸ் பண்றோம். அதே சர்வீஸ நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கும் பண்ணணும், பக்தியோட பண்ணணும், முழு அன்போட பண்ணணும். நித்தியமானவங்க இல்லைங்களா? நம்மளோட நித்தியமான உறவு பகவானுக்கும் நமக்கும் வந்து நித்தியமான உறவு. சோல் கூட சூப்பர் சோல் எப்பயுமே டிராவல் ஆயிட்டு இருக்கு எல்லா ஜென்மத்திலயும். ஆனா நம்ம அதை உணராம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு ஜென்மத்தை நம்ம கடந்து போயிட்டே இருக்கோம். அதை என்னைக்கு உணர்றோமோ, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தி சேவையில ஈடுபடுவோம். இங்க எல்லாருக்கும் செய்யற அதே சர்வீஸ் தான். அதே நம்ம என்ன பண்ணோம்? பகவானுக்கு பக்தியா பண்றோம். சாண்டிங் பண்றது. அதுக்கப்புறம் வந்து பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது. தெரிஞ்சுக்க தான் பகவான் மேல நம்மளுக்கு பக்தியே வளரும். அப்போ அசோசியேஷன் டிவோட்டீஸோட இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஸ்லோகங்கள்லாம் படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம செய்ய பகவான் கூட நம்மளோட உறவு எப்படி இருக்கும்? நல்லபடியா பந்தம் ஏற்படும். நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானை நம்மளால ஈஸியா அடைய முடியும் அப்படின்றது தான் தாத்பரியம். அப்ப அந்த டிசையரை நம்ம பகவான் மேல நம்ம வைக்கணும். நித்தியப்படி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம என்ன செய்யறோமோ அதே பகவானுக்காக செய்யணும். நம்ம சாப்பிடுறதையும் எப்படியும் நம்ம வந்து உணவு எடுத்துக்க போறோம். அத பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துக்கணும். அப்புறம் எப்படி நம்ம ஏதோ ஒண்ணு பேசதான் போறோம் யார் கூடயோ. அப்ப நம்ம அத பகவானுக்கு சாண்டிங்கா நம்ம பண்ணலாம். எப்படி யாரோ ஒருத்தவங்க சொல்றத நம்ம கேட்க தான் போறோம். அப்போ நியூஸ், டிவில வேற விஷயங்களை நம்ம பார்க்க தான் போறோம். அதனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. இல்ல அந்த பிரச்சனைகளுக்கு நம்மளால சொல்யூஷன் குடுக்க முடியுமான்னு பார்த்தா, அந்த அளவுக்கு நம்மள யாரும் கேட்கவும் போறதில்ல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு, பகவான் பத்தின விஷயங்கள நம்ம நிறைய கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தையும் நம்ம பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்ய நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு பகவான் மேல பந்தம் ஏற்படும், அன்பு ஏற்படும், நம்மளுக்கு லிபரேஷன் கிடைக்கும். அதுவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸோட நம்ம பண்ணும்போது இன்னுமே அது சிறப்பா அமையும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 15.2. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृद्धा विषयप्रवालाः अधश्च मूलान्यनुसन्ततानि
कर्मानुबन्धीनि मनुष्यलोके இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். கிளைகள் கிளைகள் இருக்கும் இல்லைங்களா மரத்துக்கு. அப்ப அந்த கிளைகள்ல எதால செய்யப்பட்டிருக்கு? முக்குணங்கள்னால செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்புறம் அது மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிந்திருக்கிறது. உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். உபகிளைகள் என்னது? புலனின்ப விஷயங்கள், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். இம்மரத்தின் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழ் நோக்கி செல்ற வேர்ல என்னது? பலநோக்கு செயல்கள், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற விஷயங்கள் அதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ட்ரீக்குள்ளார நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இருக்கும். நம்ம இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா நம்மளால இந்த முக்குணங்களை டிரான்சென்ட் பண்ண முடியும், கடக்க முடியும், பகவான் கிட்ட சரண் அடையணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 15.3 and 4. न रूपमस्येह ततोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परिमार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये யத பிரவிருத்தி பிரசுதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. உண்மை உருவம்ன்றது நிஜமாலும் ட்ரீ. அது என்ன இருக்கு? அது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. சரிங்களா? அது இந்த உலகத்துல நம்மளால பார்க்க முடியாது. அதை நம்ம இங்க பார்க்கிறோம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இவ்வுலகம்ன்றது இந்த ஜட உலகம். இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதோட அஸ்திவாரம் என்ன அப்படின்றது யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான, இவ்வளோ ஸ்ட்ராங்கான இந்த ட்ரீ, அதான் டிசையர், நம்மளோட மனம் விருப்பப்படுது இல்லைங்களா ஒரு விஷயத்த, அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான டிசையரா இருக்கும். அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பற்றின்மை. அப்போ இந்த ஜட உலகத்துல உள்ள விஷயங்கள்ல டெம்பரரியான விஷயம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தின் மூலியமாக நம்ம என்ன பண்ண முடியும்? உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். டிட்டர்மினேஷன் ரெண்டுமே, பற்றின்மை மூலியமாவும் டிட்டாச்மெண்ட் மூலியமாவும் அதே உறுதியுடன் டிட்டர்மினேஷனோட இருந்து அதை நம்மளால வெட்டி சாய்க்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, எப்ப யார் ஒருத்தவங்க இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகளை பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால வெட்டி சாய்க்கிறாங்களோ, உறுதி டிட்டர்மினண்டா இருந்து அவங்க எங்க போறாங்க? பகவான் லோகத்தை அவங்க அடையிறாங்க. அதன் பின்னர் அதாவது அந்த மாதிரி அந்த நிலையில இருக்கிறவங்க பகவான் லோகத்துக்கு செல்றாங்க. எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, அதாவது யாருக்கிட்ட இருந்து எல்லாமே உருவாச்சு? பகவான் கிட்ட இருந்து தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ பகவான் கிட்ட இருந்து எல்லாமே விரிவடையுது அப்படின்றதையும் பார்த்தோம். அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சரணடைகிறது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும். பகவானை பத்தின நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? லிவிங் என்டிட்டி நம்மளோட நிலை என்ன, பரமபுருஷ பகவான் சூப்பர் சோல் அவங்களோட நிலை என்ன அப்படின்றத நம்ம அந்த நாலேஜை நம்ம கெயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்மளோட வாழ்க்கையை நம்ம பக்தி சேவையில ஈடுபடுத்தணும். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த மரம், உறுதியான மரத்தை நம்மளால டிட்டாச்மெண்ட் மூலியமும் டிட்டர்மினேஷனோட நம்மளால வெட்டி சாய்க்க முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 15.6. न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. ஏன்னா இதெல்லாம் இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு தான் தேவை.
இங்கதான் இருட்டு இருக்கு. அதை வந்து போக்குறதுக்காக என்ன பண்றோம், என்ன இருக்கு நம்ம பகவான் நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க, சூரியன் சந்திரன் எல்லாம் கொடுத்திருக்காங்க, நெருப்பு மின்சாரம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா என்ன ஆகுது, நம்ம இந்த ஜட உலகம் ஒளியூட்டப்படுது. ஆனால் ஸ்பிரிச்சுவல் உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் தேவையில்லை. அங்க பகவானோட தேஜஸ், அவங்களோட உடம்புல இருந்து வர அந்த ஒளியில இருந்து என்ன ஆகுது, பிரகாசமா இருக்கும், எப்பயுமே நித்தியமா பிரகாசமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. யார் ஒருத்தங்க இந்த ஜட உலகத்துல உள்ள ஆசைகள்லாம் டிட்டாச்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பகவான் லோகத்தை அடையிறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்றது இல்ல, மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு திரும்புறது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 15.7 8 okay. शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். காற்று வந்து இப்போ ஒரு ரோஜா பூந்தோட்டம் இருக்கு, அந்த பக்கமா நம்ம போறோம் அப்படின்னா அந்த காற்று எப்படி இருக்கும், நல்ல அந்த ரோஸோட வாசனையோட இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எப்படி இருக்கும், ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வில் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். ஒரு தடவை பிறப்பு இறப்பு ஏற்படுது இல்லைங்களா, அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய என்னது அந்த ஆசைகள், டிசையர்ஸ், அதை என்ன பண்றோம், கேரி பண்ணிக்கிட்டு போறோம். எப்படி காற்று வந்து நறுமணத்தை எடுத்துக்கிட்டு போகுதோ அதே மாதிரி உணர்வுகள், நம்மளோட டிசையர்ஸ், அதை என்ன பண்றோம், நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்றத பாக்குறோம். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகின்றான். அதாவது என்னன்னா, ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறாங்க இல்லைங்களா, அப்ப என்ன மாதிரி அவங்களுக்கு ஆசைகள் இருந்ததோ கர்மங்கள் இருந்ததோ அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு உடல் கிடைக்கும். அந்த உடலை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த என்ன ஆசைகள் இருந்ததோ அந்த கர்மங்கள் இருந்தோ அதுக்கான பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. மறுபடியும் அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அப்போ ஏற்படுற டிசையர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக அவங்க ஒரு சில கர்மங்கள் செஞ்சிருப்பாங்க, செயல்கள் செஞ்சிருப்பாங்க. அதோட ஆக்டிவிட்டிஸ் மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, சுமந்து செல்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு அனாலஜி தான், காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். அது அந்த ஷட்டில் பாடி எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கும், நம்மளோட ஆசைகளையும் நம்மளோட கர்மங்களையும் செயல்களையும் ரெக்கார்ட் பண்ணிக்கும். அதுக்கேத்த மாதிரி என்ன ஆகும், இந்த உடலை விட்ட உடனே, இந்த கிராஸ் பாடி விட்ட உடனே அடுத்த பிறவி கிடைக்கும். அப்போ அந்த ஆசைகள் என்ன ஆசைகளோட பண்ணாங்களோ அந்த ஆசைகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உடலை வச்சு அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ ஒரு செயல்கள் செய்வாங்க இல்லைங்களா, அப்போ மறுபடியும் அவங்களுக்கு கர்மங்கள் கிடைக்கும். அப்போ ஒரு சில ஆசைகள் இருக்கும், அது அப்படியே மாறி மாறி அவங்க கூட போயிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மத்தஜி 15.9 श्रोत्रं चक्षुः स्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை, அதுதான் அந்த ஷட்டில் பாடி, அதாவது 3 இருக்கு, ஒன்னு சோல், இன்னொன்னு ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் கிராஸ் பாடின்றது பஞ்சபூதங்கள்னால செஞ்ச இந்த பிசிக்கல் பாடி, சரிங்களா. அதே வந்து ஷட்டில் பாடி அப்படின்றது மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அதுதான் வந்து ஷட்டில் பாடி. அது என்ன பண்ணும்னா நம்மளோட டிசைர்ஸும் நம்மளோட செயல்களையும் நம்ம அது என்ன கர்மாவையும் சுமந்துட்டு போவோம். அது எப்பயுமே சோல் கூடியதா இருக்கும். எப்போ சோல் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அடையுதோ அது வரைக்கும் அது என்ன பண்ணும், சோலோடையதான் இருக்கும். ஆனா சோலோட நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா சச்சித்தானந்தம், அது எப்பயுமே எட்டர்னல், தெய்வீகமானது. அதுக்கு வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அப்ப சம்பந்தப்படுத்துறதுன்றது இந்த ஷட்டில் பாடியும் அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பாடி. ஷட்டில் பாடியில் உள்ள ஆசைகளும் கர்மாவும் இந்த கிராஸ் பாடினால என்ன பண்ணுது, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டு, ஏன்னா மனம் தான் என்னது, ஆசைகள் படுது இல்லைங்களா, மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். கிராஸ் பாடி கிடைக்குது. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். என்ன விருப்பப்பட்டாங்களோ அதை அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்புறம் அந்த செயல்களுக்கான பலனையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் வந்து
தாத்பரியம். இப்படிதான் வந்து பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல இருந்து. மத்தது 15.10. उत्क्रामन्तं स्थितं वापि उज्जानं वा गुणान्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. யார் ஒருத்தவங்க வேதங்கள் படிக்கலையோ, ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கலையோ, பகவத்கீதை பாகவதம்லாம் தெரிஞ்சுக்கலையோ, அவங்களால என்ன பண்ண முடியாது? இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்க முடியாது. நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம். நம்மளுக்கு எல்லாருமே வேற வேற நிலைகள்ல இருக்கோம். ஹியூமனா தான் இருக்கும். ஆனாலும் எல்லாருக்கும் வேற வேற பிரச்சனைகள் இருக்கு. வேற வேற மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப எதனால இந்த வித்தியாசங்கள் ஏற்படுது? நம்ம எதனால வந்து திரும்ப திரும்ப பிறக்கிறோம் இருக்கிறோம் அந்த அதுலயும் அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்காது. திரும்ப பிறப்பு இருக்கு அப்படின்றது அவங்க நம்ப மாட்டாங்க. அப்போ இந்த எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியாதனால அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க? ஒரு மாதிரி இல்யூஷன்டா இருப்பாங்க. என்ன நடக்குது, ஏன் நடக்குதுன்றது அவங்களுக்கு என்னைக்குமே என்னது புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு நிலையில அவங்க இருப்பாங்க. அதை நம்ம இங்க பார்க்கிறோம். உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் தான் என்ன பண்ணும், நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கும். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு நாலேஜ் கொடுப்பாங்க. கண்கள் ஞானத்தை பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். அப்ப பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கிறது மூலியமா, ஏன்னா பகவானே சொன்ன ஸ்லோகங்கள் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் படிக்கிறதுனால நம்மளுக்கு இந்த தாத்பரியங்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 15.11, 12. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதசः. अच्छा 12. ओके. यदा जगतं तेजो जगद्भासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामकम्. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். இந்த அதாவது எப்படி பிறப்பு ஏற்படுது, எப்படி இறப்பு ஏற்படுது, எதனால மனிதன் வந்து வேற வேற விதங்கள்ல வந்து கஷ்டப்படுறாங்க, வேற வேற விதமா பிறவிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அதுல இருந்து எப்படி டிட்டாச் ஆகுறது அப்படின்றதும் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப முக்குணங்களோட லிவிங் என்டிட்டி சம்பந்தப்படுறதுனால என்ன பண்றாங்க, அவங்க சென்சஸ் ஆசைகளை அவங்க என்ன பண்றாங்க, அடையணும்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? அப்ப அதனால என்ன பண்ணாங்க, செயல்கள் செய்யறாங்க. அப்ப அவங்க இந்த பாண்டேஜ்ல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த பிறவிலேருந்து இன்னொரு பிறவிக்கு போகும்போது ஷட்டில் பாடி என்ன பண்ணுது, டிசைர்ஸையும் நம்மளோட செயல்களையும் கேரி பண்ணிக்கிட்டு போகுது. அந்த டிசைர்ஸ்க்கு ஏற்ற ஒரு பாடி கிடைக்குது. அப்போ அது என்ன பண்ணுது, மறுபடியும் ஒரு பிறவி கிடைச்சோடனே மறுபடியும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு அது ரொம்பவே ஆவலா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் அது செய்யும். அப்ப அதனால மறுபடியும் கர்மங்கள் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப இவ்வளோ ஒரு என்னது சுழற்சியில இருக்கிறோம். அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்றது யாருக்கு தெரியும்? தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிலிருந்தே வருகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த ஒரு பொருள்ல பிரகாசம் இருக்குன்னாலும் அது யாரோட சக்தினால வருது, பகவானால வருது அப்படின்றத நம்ம ஏற்கனவே 10th சாப்டர்ல ஆப்புலன்சஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அப்பயே பார்த்தோம். பிரகாசமா ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பிரகாசம் கிடைக்குது அப்படின்னா அது யார்கிட்ட இருந்து வந்து இதனால எனர்ஜினால, பகவான் கிட்ட இருந்து வந்த எனர்ஜினால. அதை நம்ம பார்த்தோம்ல, அதை இங்கேயும் நம்ம பார்க்கணும். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்து வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்து வருகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 15.13. காமாவிஷ்ய ச பூதானி धारयाम्यहमोजसा पुष्णामि चौषधी सर्वा सोमो भूत्वा रसात्मकः.
நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. இப்ப நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய என்னது கிரகங்கள் இருக்கு. அதெல்லாம் என்ன பண்ணுது? அதோட இடத்துல நிலையா இருந்து சுழற்சி பண்ணிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் யாரு மெயின்டெயின் பண்றாங்க? பகவான். அதுவும் வெறும் இந்த நம்ம பார்க்கிற இந்த உலகம் மட்டும் கிடையாது. இங்க உள்ள சந்திர மண்டலம் மட்டும் கிடையாது. சூரிய மண்டலம் மட்டும் கிடையாது. இதுவும் தாண்டி பல ஆயிரக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்கு. அப்ப எல்லாமே அதோட நிலைப்பாடுகள்ல கரெக்டா இருக்கு அப்படின்னா அது யாரால? பகவானால. ஏன்னா அதுதான் இங்க பகவான் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். அதாவது ஔஷதம். அந்த காய்கறி பழங்கள்லாம் அந்த சுவை ஏற்படுது இல்லைங்களா? அது வந்து சந்திரன் வழியா அந்த ஒளியின் வழியா நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் யாரு? பகவானால கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 15.14. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாசிதக பிராணாபான சமாயுக்த பச்சாம்யன்னம் சதுர்விதம். எல்லா உயிர் வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். நம்மளுக்கு டைஜஷன் ஆகுது இல்லைங்களா? அப்போ அது வந்து எதனால ஆகுது? பகவான் வந்து ஜீரண நெருப்பா இருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா உயிர் வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். இது வந்து ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்ற வழக்கம் உண்டு ஒரு சிலவங்களுக்கு. அதாவது இதுல ஏன்னா இந்த டைஜஷன் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக இதை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுட் எடுத்துப்பாங்க. என்னன்னா இதுல என்ன பாக்குறோம்? அதான் எல்லா உயிர் வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை நான் செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு. அதாவது டைஜஷன் பண்றதுக்கான அந்த சக்தி வந்து பகவான் கிட்ட நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 15.15. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானமபோகனம் ச வேதைஷ்ச சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். இது நிறைய இடத்துல பகவான் சொல்லியிருப்பாங்க. பரமாத்மாவா எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா அதை நம்ம உணரணும். உணர்ற அன்னைக்கு நம்மளுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும்? பக்தி கிடைக்கும் அப்படின்றதான். அதாவது நம்ம வெளியில உள்ள எல்லாருக்கும் நம்ம சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா? நம்மளோட விஷயங்கள்லாம் ஷேர் பண்றோம். நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்டா கூட நம்ம ஃபேமிலியோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிடுறோம் இல்லைங்களா? நம்ம மட்டும் அதை வந்து தனியா நம்ம எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நம்ம எடுத்துக்க மாட்டோம். அதே மாதிரி பகவான் நமக்குள்ள இருக்காங்கன்றது தெரிஞ்சது அப்படின்னாலே நம்ம நிறைய விஷயங்களை பகவானோடய நம்ம பேச ஆரம்பிச்சிடும். அந்த ஷேரிங் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு உணவை எடுத்துக்கும் போதும் பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அதுவும் என்னது? ஒரு கைண்ட் ஆஃப் ஷேரிங். பகவானுக்கு கொடுக்கும்போது அது இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம், ஃபேமிலிக்கு கொடுத்துட்டு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஷேர் பண்ணி. அதே மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது நம்ம பகவானுக்கும் நம்ம கொடுத்த அந்த திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். அது மாதிரி பகவான் நமக்குள்ள இருக்காங்கன்றதை நம்மளுக்கு உணரவே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும்? பகவான்கிட்ட நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடும். சாண்டிங் பண்ணும்போது கூட பகவான் மனதுல இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பாக்குறோம் இல்லைங்களா? எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். அப்போ பகவானை நம்ம ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும்? ரிமெம்பர் பண்ண முடியும். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதம் அதுதான் நம்மளோட பேஸ், ஸ்ட்ராங்கான ஆதாரம் நம்மளோடது. அதுல என்ன நம்மளுக்கு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் யாரு அப்படின்றது நம்மளுக்கு வேதம் தான் சொல்லும். அப்புறம் பகவான் எப்படி அடையிறது அப்படின்றதையும் நம்மளுக்கு வேதம் சொல்லும். அப்போ எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேதமே யாரு கொடுத்தது? பகவான் கொடுத்தது. அதனால வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். வியாசதேவர் தான் வேதாந்தம் கொடுத்தாங்க இல்லைங்களா? தொகுத்து நமக்கு. வியாசதேவர் யாரு? பகவானோட இன்கார்னேஷன் தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 15.16 and 17. स्वाविमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य विभर्त्यव्यय ईश्वरः.
அதாவது 15.16, 17, 18 இது 3 வந்து த்ரிஸ்லோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி சதுஸ்லோகின்னு 10th ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து இந்த 3 ஸ்லோகமும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதுவும் வந்து நம்மளுக்கு சாராம்சத்தை கொடுக்கும். அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்ன இதுல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். அப்போ தவறக்கூடியவர்கள்ன்றது இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ள ஜீவாத்மாக்கள். தவறாதவர்கள்ன்றது பகவான் லோகத்துல உள்ள நித்திய சூரிகள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஏன்னா அவங்க என்னது நித்தியமா பகவான் லோகத்தை அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு ஃபால் டவுன்றதுக்கு வாய்ப்பே இல்ல. நம்மளும் ஃபால் டவுன் ஆகிறோம். எதனால? இந்த முக்குணத்துல சம்பந்தப்படுறதுனால என்ன ஆயிரும்? டிட்டர்மினன்ட்டா நம்ம இல்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணல? டிட்டாச்மெண்டாவும் இல்ல. அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுது? இந்த முக்குணங்கள்னால நம்மளுக்கு ஃபால் டவுன் ஏற்படுது. அதனால்தான் தவறக்கூடியவர்கள் எங்க இருக்காங்க? ஜட உலகில். தவறாதவர்கள் ஆன்மீக உலகத்தில் இருக்கிறார்கள். நித்திய சூரிகளா பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சேவை பண்றதுன்றது எப்படி இங்க நம்ம ஃபேமிலிக்கு பண்றோமோ, ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்றோமோ, அது மாதிரி பகவானுக்கு ஸ்பிரிச்சுவல் வெல்ல சேவை பண்ண போறோம். அதுதான். அதுக்கப்புறம் 17th ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். இந்த 2 பேரையும் தாண்டி ஒருத்தவங்க இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா பரமாத்மா பகவான். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அதாவது மூவுலகிலும் அவங்க என்ன பண்றாங்க? இருந்து அவங்க எல்லாத்தையும் காக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 15.18 यस्माच्चरमतीतोऽहम् अक्षरादभिचोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतितः पुरुषोत्तमः. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். பகவான் யாரு? திவ்யமானவங்க, அதுக்கப்புறம் வந்து உத்தமமானவங்க. இதனால அவங்க என்ன பண்றாங்க? உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் கண்ட்ரோலர். சரிங்களா? எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம் அப்படின்ற தாத்பரியம்லாம் வந்து எதனால தெரியுது? வேதங்கள்ல படிக்கிறதுனால நம்மளுக்கு தெரியுது. அதனால பகவான் எப்படி கொண்டாடப்படுறாங்க? புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒபிசன்ஸ் கொடுப்பாங்க. எல்லா தேவர்களும் பகவானுக்கு என்ன பண்ணுவாங்க? ஒபிசன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து எதுவும் ஒண்ணு கன்வே பண்ணணும்னா தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்றதன் மூலியமா என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு பகவான் வந்து விஷயங்களை மனதுல அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதை அவங்க என்ன பண்ணுவாங்க? தேவர்களிடையே அவங்க வந்து கன்வே பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? பகவான புருஷோத்தமரா ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். 15.19 यो मामेवं सम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारतः. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி, அதுதான் ரொம்ப முக்கியம், டவுட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பகவானே சொன்ன வார்த்தைகள் இது. இதை தாண்டி நம்மளால ப்ரூஃப் பண்றதுக்குன்றதுக்கும் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஏன்னா நம்ம எந்த உலகத்துல இருக்கோம்? கலிகாலத்துல இருக்கோம். அப்ப நமக்குன்றது அந்த இது என்னது? இன்டெலிஜென்ஸும் ரொம்பவே கம்மி. அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்நாளும் ரொம்பவே கம்மி. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியாது? போய் எதையும் வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நம்மளோட ஆச்சாரியர்கள் இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? பரம்பிரம்மம் பரந்தாம அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான் ஏத்துக்கிறாங்க சத்துஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம். அப்போ அந்த அந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க? முனிவர்களும் ரிஷிகளும் கூட இதை வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க. நாரதர், வியாசர்லாம் அக்செப்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் அங்க கோடிட்டு காமிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட ஆச்சாரியர்கள் அப்புறம் பியூர் டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம அவங்களாம் சொல்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? இதை அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுதான். அப்போ ஐயமின்றி அந்த ஃபெய்த் வந்து நமக்கு வந்துடணும். அதுல டவுட் வந்து வரவே கூடாது. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள டிவோட்டிஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க? அர்ஜுனர் எப்படி வந்து ரியலைஸ் பண்றாங்க? அப்புறம் பகவத்கீதை பகவானே சொன்னது.
இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஃபெய்த்தை நம்ம நல்லபடியா நம்ம பகவான் மேல கொண்டு வரணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். எப்ப பகவானை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோமோ அப்ப அடுத்தது நம்மளோடது என்னது, பக்தி சேவை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பக்தி தொண்டுல ஈடுபடணும் அப்படின்றத பாக்குறோம். மாதாஜி 15.20 इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे पुरुषोत्तमयोगो नाम पंचदशोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15.20 இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. என்னது, பகவான நம்ம நம்பிக்கையோட என்ன பண்ணணும், அன்கண்டிஷனல் லவ்வோட டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணணும் அப்படின்றதுதான். அதுக்கப்புறம் பகவான் யாரு அப்படின்றதையும் நமக்கு யார் சொல்றது, வேதம் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்குது இல்லைங்களா. இப்ப வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பகவானே இத சொல்லிட்டாங்க. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அப்ப பகவான் பகவத்கீதையில சொன்னபடி இப்போ அதுவும் வந்து என்னது, இந்த முக்குணங்களை எப்படி எல்லாம் நம்ம கிராஸ் ஓவர் பண்றது அப்படின்றதையும் பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. டிசையர், ஆசைகள், இந்த புலன் இன்ப பொருட்கள், மனம், இதெல்லாம் தான் நம்மள என்ன பண்ணுது, ஆசைகளை நம்ம கிட்ட வளர்த்து அதுல போய் நம்மள என்ன பண்ணுது, முக்குணங்களோட நம்மள பந்தப்படுத்துது. அப்ப இந்த மெட்டீரியல் உலகம் வந்து நித்தியமானது இல்ல, நம்மளோட வாழ்க்கையும் நித்தியமானது இல்ல அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம மனசுல உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எது நித்தியமானது, இந்த சோல், அது பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுதான். அப்போ பக்தி தொண்டு பண்றதும் என்னது, ரொம்பவே வந்து நம்மளுக்கு கடினமானது கிடையாது. ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். காலையில இருந்து நைட் வரைக்கும் சர்வீஸ் பண்றோம். அப்ப அதையே நம்ம என்ன பண்ணணும், பகவான முன்னிலையில வச்சு நம்ம பக்தியை நம்ம பண்ணணும். பகவானுக்கு சேவை பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், நம்மள இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்து நம்மள வெளியில கொண்டு வந்துடும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுலயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், வேதத்தோட மிக ரகசியமான பகுதி என்னது, பகவான் யாருன்றத காட்டி கொடுக்கறது. அது யாரு, பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் அது இங்க பகவானே என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு சொல்லிட்டாங்க. தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இந்த இந்த பர்த்லயே பக்குவமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட கிராஸ் பண்ணி பகவானை அடையலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனிபே வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.